இதான் ஃபின்ச்சஸ்க்கு ரிங்கு போடுறது. இந்த கட்டை வரல வந்து லேசாக அமுக்கிக்கிட்டு இந்த 3 விரல் உள்ளக்குள்ளே விட்டுட்டு ஃபஸ்ட்டு வரல பிடிச்சிட்டு லைட்டாக அது பண்ணி இழுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், ரிங்கு போட்டுடலாம். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. ஆனால் சிக்கு வந்து போகிற மாதிரி எத்தனை நாள் சிக்கில் போடணும், ஒரு 10 நாள் சிக்கில் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த எடுத்துகிட்டா அவ்வளோதான், ரிங்கு போட்டாச்சு. இந்த ரிங்கு போட்டுருக்காவில் ஆள் இது அவுராது, இது பண்ணாது. இந்த அவுராமல் இருக்கிறது தான் அந்த கட்டை வரல இதை பிடிச்சிக்கிறோம் அப்படி இந்த ரிங்கில். இந்தாங்க, இது ஆல்ரெடி நம்ம அதே மாதிரி சிக்கில் போட்டது தான். இந்த பார்த்துக்கோங்க ரிங்கு. நம்ம ஃபார்ம் நேமும் என்னோடய நம்பர் இருக்கும் இந்த ரிங்கில்.